Hello friends, welcome to my channel Kovai Cafe. இன்னைக்கு நம்ம வீடியோல பிள்ளையார்பட்டி மோதகம் செய்யறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு பிரசாதமா படைப்பாங்க. இது நம்ம ஸ்நாக்ஸாவும் செஞ்சு சாப்பிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியா அதே சமயம் ரொம்ப டேஸ்டா இருக்கும். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். மோதகம் செய்யறதுக்காக ஸ்டவ்ல ஒரு pan வச்சு pan நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதுல 1 கப் பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. பச்சரிசி சேர்த்தி ஒரு 2 ல இருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி பொரிஞ்சு வர வேண்டிய அவசியம் இல்லைங்க. நல்ல வறுபட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட வறுத்தோம்னாவே போதுமானதாக இருக்கும். நல்லா வறுபட்டு வந்துடும். பாருங்கள், இப்போ அரிசி நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக அதே பேனில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த பாசிப்பருப்பு நல்ல செவக்க வறுத்து எடுத்துக்கணுங்க. நல்ல செவக்க வறுபட்டால் தான் இந்த மோதகம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட பச்சை வாசனை இல்லாமல் பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி நல்ல செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் அந்த அரிசி கூட சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா கொரகொரப்பாக ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக வெள்ளை ரவை பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப பொடிசாக பிடிச்சி எடுத்துடக்கூடாதுங்க. அந்த வெள்ளை ரவை பதத்துக்கு நல்லா கொரகொரப்பாக இருக்கணும். அடுத்ததான் ஸ்டவ்வில் அதே பேனில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் இலகியதும் நம்ம கொரகொரப்பாக பொடிச்சு வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்தி ஒரு 3 நிமிஷம் இந்த நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம முன்னாடியே அரிசியும் பருப்பையும் வறுத்து தான் பொடிச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த நெய்யில் நல்லா வறுத்து செய்யும்போது இந்த மோதகம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இது ஒரு ஃப்ளேம் மாற்றிக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாங்க. அதில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம எடுத்திருந்த அரிசிக்கும் பருப்புக்கும் 2.5 கப்லேருந்து 2.25 கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்குங்க. இப்போ நான் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த அந்த பொடிச்சு வச்சுருந்த ரவையும் பாசிப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த வெல்லத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறம் இது நல்லா கலரி விட்டுறலாங்க. ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சுக்கோங்க. நல்லா கலரி விட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு 2லேருந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் மீடியமில் இருக்கணுங்க. ரொம்ப ஹையில் வச்சிட வேண்டாம், அடி பிடிச்சிரும். அதனால் மீடியமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 3 விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கலரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கலரி விட்டதுக்கு அப்புறமா இது கூட ஒரு 1/2 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலரி எடுத்ததுக்கு அப்புறமா இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்தி லைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு நமக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கலாங்க. உருண்டைகளாவோ இல்லை மோதகம் ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட மோதகமோட அச்சு இருந்துச்சுன்னா அதில் கூட வச்சு அப்படியே எடுத்துக்கலாங்க. அச்சு இல்லைன்னா நம்ம கையிலேயே இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி. மிச்சம் இருக்க எல்லாத்தையும் இதே மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துப்போங்க. இப்போ எல்லாத்தையும் ஷேப் பண்ணி எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம பிடிச்சி வச்சுருந்த மோதகத்தெல்லாம் இட்லி பிளேட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேகட்டும், பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அவ்வளோதாங்க, பிள்ளையார்பட்டி மோதகம் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம வறுத்து பருப்பு அரிசியெல்லாம் சேர்த்ததுனால அதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பிள்ளையார்பட்டி மோதகம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.